ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எடுக்கணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த புறாவுக்கு வந்து அம்மா வருது இல்லையா, அது எப்படி சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இயற்கையான முறையில் நாட்டு மருத்துவம் அதன் அடிப்படையில் இப்போ நம்ம வந்து இந்த புறாவுக்கு அம்மா வந்து போட்டிருக்கு. எதனால் இது வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொசு கடினால இந்த அம்மா வரும். சின்ன குஞ்சுலேருந்து பெரிய குஞ்சு வரையும் இப்படி அப்படியே நீங்கள் இப்போ கிட்ட லைக் பண்ணுறோம். சின்ன குஞ்சுலேருந்து பெரிய குஞ்சு வரையும் அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போது முகம் ஃபுல்லாக அம்மா போட்டிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொசு கடினால் இது வந்து எதை போட்டால் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மியூட் பண்ணிக்கணும். கொசு கடிக்கு ஆன் பண்ணியா, இந்த கொசு கடிக்கு தயாரிக்கிறதுக்கான ஒரு மருந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் வந்து 1/2 லிட்டர் 500 ml எண்ணெய். இப்போ இந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டு இந்த எண்ணெயை கட் பண்ணி ஒரு டப்பாவில் ஊற்றிக்கலாம். மியூட் பண்ணிக்கலாம். டப்பாவில் ஊற்றிக்கலாம். இப்படி 1/2 லிட்டர் எண்ணெய் இப்படி ஊற்றிக்கிறோம். முதல்ல 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதன் பிறகு நிலவேம்பு பவுடர் ஒரு பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் வரும். நிலவேம்பு பவுடர் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புறா வந்து எத்தனை வச்சுருக்கிறோமோ அத்தனை புறாக்கு உண்டான விதம், எவ்வளோ ஜோடி புறா வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இது ரெடி பண்ணுறோம். 50 கிராம் ஒரு பேக்கெட் வரும். இந்த 50 கிராம் பேக்கெட்டை வந்து ஒரு 5 பேக்கெட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த 5 பேக்கெட்டை அதில் போட்டுக்க போகிறோம். ரொம்ப காட்டாக இருக்கும். கிட்ட வச்சுக்காதீங்க. முகத்தை வந்து கிட்ட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படின்னா மூச்சு திணறும். அதனால் தூரமாக வைங்க. இப்போது அந்த 5 பேக்கெட்டு இதில் கொட்ட போகிறோம். இப்படி 5 பேக்கெட்டு 250 கிராம் நிலவேம்பு பவுடரை போட்டிருக்கிறோம். அடுத்தபடியாக 1/4 கிலோ 250 கிராம் கஸ்தூரி மஞ்சள் போடுறோம். நம்மளை சந்திக்க நம்ம நண்பர் வந்திருக்கிறாரு. கஸ்தூரி மஞ்சளை இப்போ போட்டாச்சு. கஸ்தூரி மஞ்சளை போட்டதுக்கு அப்புறமா சால்ட் உப்பு வந்து ஒரு 100 கிராம் எடுத்துக்கிறோம். ஏன்னா 250 கிராம் கஸ்தூரி மஞ்சளும் 250 கிராம் நிலவேம்பு பவுடரும் போட்டிருக்கிறதுனால நம்ம சால்ட் உப்பு வந்து 100 கிராம் எடுத்துக்கிறோம். இப்போ அந்த சால்ட் உப்பையும் போட்டுருவோம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இதை நல்லா குலுக்கணும். நல்லா வந்து பிசையணும். மாவு பிசைகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ஒரு லிக்விடாக இதை ரெடி பண்ணிக்கணும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொசு கடிச்சு இந்த அம்மா வந்து ஃபுல்லாக பேக் சைடில் வாலுக்கிட்ட ரக்கையிலெல்லாம் இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி நசுக்கி அப்புறம் இந்த நிலவேம்பு கசாயம் இந்த மாதிரி கொசு கடிச்சு ஃபுல்லாக இந்த குட்டிக்கு வந்து அம்மாலாம் போட்டிருக்குது. இங்கே பாருங்கள், கிட்ட இருக்கணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்படி நசுக்கி எடுக்கணும். இந்த வேரெல்லாம் வந்து எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த நிலவேம்பு நம்ம தயார் பண்ணோம் இல்லையா, இந்த நிலவேம்பை இதில் வந்து அப்ளை பண்ணணும். இப்படி எங்கெங்கே கடிச்சிருக்குதோ அந்த புறாக்கு வந்து இது பண்ணிங்க அப்படின்னா 8 மணி நேரம் பிடிக்கும். அந்த புறாக்கு வந்து அது காய 8 மணி நேரத்தில் அந்த எந்தெந்த இடத்துல நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணி விட்டீங்களோ அந்த இடம் எல்லாமே என்ன ஆகுன்னா கம்ப்ளீட்டாக காஞ்சிடும். நெக்ஸ்ட்டு அந்த இடத்துல வந்து அது வராது. அப்போது ஈஸியாக சேஃபாக நீங்கள் வந்து அந்த குஞ்சை காப்பாற்றலாம். அப்போ தடவும் போது இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலுக்கு இதெல்லாம் வந்து போட்டு விடுங்க. இந்த காலுக்கெல்லாம் போட்டு விடுங்க. ஏன்னா கொசு எங்கெங்கே கடிச்சிருக்கோ பார்த்துட்டு அதெல்லாம் வந்து போட்டு விடுங்க. அப்போது அது உடம்பு முழுக்க கடிச்சு வச்சுருக்கு. இந்த மாதிரி போட்டு விட்டிங்களா, அதுக்கப்புறமா ரெக்கையில் வேறு வந்திருக்கு.
முகத்தில் வந்திருக்குது. இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரெக்கைக்குள்ள பாகம் முகத்துக்குள்ள பாகத்தை எல்லாத்தையும் வந்துட்டு பேடை இப்படி தனியாக வச்சுக்கிட்டு முதல்ல ரெக்கை எங்கெங்கே இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு ஒன்றுனா அழுத்தி எடுத்துடணும். அந்த கழுத்துக்குள்ளெல்லாம் கடிச்சிருக்குது, இதெல்லாம் அழுத்தி எடுத்துட்டு வேர் வந்துடணும். அதுலேருந்து வேர் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்க அப்படின்னாலே அது காஞ்சிரும். 8 மணி நேரத்தில் காஞ்சிரும். மியூட் பண்ணிக்கணும். இப்படி அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குட்டி வந்துட்டு அடுத்த 8 மணி நேரம் விட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி 4 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் போதும். மற்றபடி எந்த குட்டிக்கும் வந்து அந்த மாதிரி வராது. முதல்லேருந்தே நீங்கள் வந்து அதை இது பண்ணணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஐஸ்ரா ரேசிங் பீஜன் லைன் கமெண்ட் நம்ம சேனலுடைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.